வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் எல்லாருடைய இப்போ பார்த்தீங்கன்னா எல்ஜி டாப் லோடு வாஷிங் மிஷினோட ட்ரெயின் தண்ணி வெளியேற்றுற ஒரு சின்ன மோட்ரு, பம்பிங் மோட்ரு. இந்த மோட்ரு போயிடுச்சு. வேறு மோட்ரு வாங்கிட்டு வந்திருக்கேன். ஃபுல்லாக ஃபிக்ஸ் பண்ண போகிறேன். எல்ஜியில் வாங்கிட்டு வந்திருக்கேன். சேம் எல்ஜியில் வாங்கிட்டு வந்திருக்கேன். இப்போ மிஷினை ஆன் பண்ணி பார்க்கலாம் வாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா டெம்பரரியாக லைன் கொடுத்து பர்ஃபெக்ஷன் எப்படி கரெக்டாக ஒர்க் பண்ணுதா அப்படிங்கிறது செக் பண்ணுறக்காண்டி நான் அந்த வீடியோ ஆன் பண்ணுறேன். இப்போ வந்து மிஷினை ஆன் பண்ணுறேன் பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள், ஸ்பின் ஆன் பண்ணிவிட்டு அந்த மோட்ரு பம்ப் ஆகிறது தெரியும். ஓகே, இந்த மோட்ரு போயிடுச்சு. அதனால தான் இந்த ட்ரம் வேலை செய்யலை. இந்த மோட்ரு எதனால் போகும் அப்படிங்கிறத நான் வந்து வீடியோவில் சொல்கிறேன், கேட்டுக்குங்க. ஒன்று வந்து ஷார்ட் சர்க்யூட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸ்பின் வேலை செய்யுது. இப்போ பார்த்தீங்கன்னா ஸ்பின்னு வேலை செய்யுது. பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், ஸ்பின் ட்ரம் வந்து வேலை செய்யுது. இந்த மோட்டர் கரெக்டாக ஒர்க் பண்ணால் தான் ஸ்பின் ட்ரம் வேலை செய்யும். உள்ள ஸ்பின் ட்ரம்மு ஓடுது, பார்த்துக்குங்க. பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், ஸ்பின் ட்ரம்மு வேலை செய்யுது. அப்போ வந்து இந்த மோட்ரு பர்ஃபெக்டாக ஒர்க் பண்ணுன்னு அர்த்தம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளோ நாள் வீடியோ ஸ்கிப் பண்ணால் பார்த்துக்கு மிக்க நன்றி. இப்போ இந்த மோட்டரை ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு ஓட்டி காட்டுறேன் பாருங்கள். ஆஃப் பண்ணிடுங்க மேலே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள், இப்போ இந்த மோட்டரை ஃபிக்ஸ் பண்ணிட்டு ஏன்னா கொஞ்சம் ரிஸ்க்கான வேலை. ஃபிக்ஸ் பண்ணிட்டு ஒவ்வொரு வீடியோவை அப்டேட் பண்ணுறேன் பாருங்கள். பாருங்கள், இப்போ வந்து மோட்ரு இழுக்கும். இந்த மோட்ரு தான் ஃபால்ட்டு. இப்போ இந்த மோட்டரை சேஞ்ச் பண்ணிட்டேன். இப்போ பம்பிங் ஆகுது. பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு, ஸ்லோவாக உள்ளே போகும். உள்ளே போன உடனே ஸ்பின் ஆன் ஆகும். இந்த மோட்ரு போனதுனால தான் உங்களுக்கு மிஷின் தண்ணி வெளியே போகிறது ஸ்டாப் ஆகும். இந்த மோட்ரு வேலை செய்யணும். இது வேலை செய்யலை அப்படின்னா தண்ணி வெளியே போகாது. இந்த மோட்ரு கம்பல்சரி வேலை செய்யணும். ஓகே, ஸ்டாப் பண்ணுங்கள். சரிங்களாப்பா. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ முடிஞ்சிச்சு. இவ்வளோ நேரம் என் வீடியோ ஸ்கிப் பண்ணால் பார்த்துக்கு மிக்க நன்றி. தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மோட்டரை ஃபிக்ஸ் பண்ணுறேன். எப்படி ஃபிக்ஸ் பண்ணுறாங்க வீடியோவில் பாருங்கள். கேமரா பற்றி கை போயிடாங்க, பார்த்துக்கிட்டா. ஃபஸ்ட்டு இந்த லிவரை கையில் எடுத்துகிட்டு பேக் சைடு இருந்து லிவரை நவுத்துனீங்கன்னா உள்ளே வந்து இப்படி லாக் ஆகிடும். அவ்வளோதான். இப்போ வந்து இந்த மோட்டரை இந்த ஆங்கிளில் ஃபிக்ஸ் பண்ணிட்டா வேலை முடிஞ்சுது. அவ்வளோதான். இல்லை பெருசாக ஒன்றும் கிடையாது. அதே மாதிரி எப்படி ஃபிக்ஸ் பண்ணுறீமோ அப்படியே ரிமூவ் பண்ணி எடுத்துக்கலாம். நான் வந்து மாற்றி லைன் எடுத்துட்டேன். அதனால் நான் கலட்டிட்டு வேறு ஆங்கிளில் மாட்டுறேன். ஒன்றும் இல்லை, இந்த காடியில் இந்த லிவர் இருக்குது பார்த்தீங்களா, இப்படி இந்த லிவர் உள்ளே உள்ளிட்டு இப்படி எடுத்துட்டிங்கன்னா லைன் எடுத்துடலாம். அவ்வளோதான். இதை வந்து அப்படியே வந்து இந்த ட்ரம்மில் இந்த இடத்துல ஃபிக்ஸ் பண்ணிட்டோம்னா இது வேலை முடிஞ்சுது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள், இதை வந்து நம்ம ஃபிக்ஸ் பண்ணிட்டேன். நீ வந்து போல்ட்டை போட்டு டைட் பண்ணிவிட்டு லைன் எடுத்து ஓட்டி காட்டுறேன் பாருங்கள், வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள், இப்போ வந்து ட்ரம்மில் அந்த மோட்டரை வந்து ஃபிக்ஸ் பண்ணிட்டேன். இப்போ இந்த மோட்ரு வந்து போயிடுச்சு. மோட்டரை ஃபிக்ஸ் பண்ணிட்டேன். இப்போ ஆன் பண்ணி பார்க்குறேன். ஸ்பின் போடுங்க. ஓகே ஓகே, டன். ஸ்பின் ஓடுதான்னு பாருங்கள். மோட்ரு ஓடும். ஒரு செகண்ட் வெயிட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள், ஆன் பண்ண வந்து அந்த லிவர் பம்ப் பண்ணிக்கிச்சு. இப்போ வந்து ஸ்பின் ஓடுது. ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள், ஸ்பின் ஓடுது. ட்ரம்மோட ஆக்ஷன் தெரியுது பார்த்தாலே. ஓகே, ஸ்டாப் பண்ணியிருக்கா. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், இந்த மோட்டரை வந்து ஃபிக்ஸ் பண்ணிட்டேன். ஃபிக்ஸ் பண்ண உடனே மேலே ஆஃப் பண்ணிக்காங்க. இந்த சவுண்டு வருமா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள், ஃபிக்ஸ் பண்ணியாச்சு. இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷனில் வரும்.